ஃபாக்ஸ் ஈக்குவல் டு கேட் எனில் ஜெராக்ஸ் என்பது எதனை குறிக்கும்? FOXCAT. எக்ஸ்னா டீன்னு எடுத்துக்கணும். இப்போ இங்கே ஜெராக்ஸுங்கிறது இங்கே எக்ஸில் ஸ்டார்ட் பண்ணி எக்ஸில் முடியுது. அப்போ டீயில் ஸ்டார்ட் பண்ணி டீயில் முடியணும். இப்போ செகண்ட் ஆப்ஷன் வராது. அடுத்தது ஓக்கு பதிலாக ஏன்னு எடுத்துக்கணும். இங்கே எக்ஸுக்கு முன்னாடி தான் ஓன்னு இருக்குது. ஓக்கு பதிலாக ஏன்னு எடுத்துக்கணுமா? அப்போ டீக்கு முன்னாடி ஏ ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். டி ஆப்ஷன் தான் கரெக்டு.